ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு சாய்தியா குக்கிங் சேனல். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா சிக்கன் கபாப் தான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த சிக்கன் கபாப்காக நம்ம ஃப்ரெஷ்ஷாக மசாலாவை அரைச்சி சேர்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ அதுக்காக ஒரு மிக்ஸி ஜாரில் 3 லவங்கம் சேர்க்குறேன், ஒரு சின்ன துண்டு பட்டை, 1 ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு சேர்க்குறேன். இது கூடவே 1 ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ப காஞ்ச மிளகாயை சேர்த்துக்கோங்க. சில்லி பவுடர் வேணால், நம்ம ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி சேர்க்குறதுனால. ஸோ காஞ்ச மிளகாயை நீங்கள் தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. 1/2 ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. இது கூடவே சிக்கன் 65 மசாலா நான் சேர்க்குறேன், 1 ஸ்பூன் அளவுக்கு சேர்க்குறேன். இது கூட 1.5 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். இதுக்கப்புறமா தேவையான அளவு சால்ட் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கொஞ்சமாக ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்து இதை நைஸாக பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. எல்லாமே அரைச்சதுக்கப்புறமா நான் சிக்கன் எடுத்திருக்கேன். இது 1/2 கிலோ சிக்கன் நான் வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இது கூட 1/2 எலுமிச்சைப்பழம் சாறு நான் சேர்க்குறேன். சேர்த்துட்டு ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கிறேன். சேர்த்ததுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்ச அந்த மசாலாவை இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது நல்லாவே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா எல்லா சைடும் மசாலா போகிற மாதிரி சிக்கனை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போவே நீங்கள் உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்கான்னு கொஞ்சம் செக் பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி ஃபுட் கலர் சேர்க்கல, ஸோ இந்த கலரே போதும் எனக்கு. ஸோ அதனால் நான் அப்படியே இருக்கேன். உங்களுக்கு இன்னும் ரொம்ப டார்க்காக ரெட்டிஷாக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் கொஞ்சம் ஃபுட் கலரை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சதுக்கப்புறமா ஒரு 2 மணி நேரம் இதை அப்படியே வச்சுருங்க. அந்த மசாலாவெல்லாம் நல்லா ஊறி சூப்பராகவே ரெடி ஆகும். நான் இதை ஃப்ரிட்ஜில் வைக்கிறேன் 2 மணி நேரம். இந்த மசாலாவை நான் மதியமே மிக்ஸ் பண்ணி வச்சுட்டேன். ஸோ இப்போ ஈவினிங் தான் நான் செய்கிறேன். இப்போ ஒரு கடாயில் நல்லா ஆயில் ஹீட் ஆகிட்டுருக்கு. இது கூட நம்ம இந்த மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க சிக்கனை 1 by 1 சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் அதை அப்படியே விட்டுருங்க. அதுக்கப்புறமா நீங்கள் லைட்டாக மிக்ஸ் பண்ணி திருப்பி விட்டுக்கோங்க. சேர்த்த உடனே நம்ம மிக்ஸ் பண்ணோன்னா அந்த மசாலா ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் பிரிஞ்சு வந்துடும். ஸோ அதனால் ஒரு 2 நிமிஷம் கழித்து நம்ம திருப்பி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம லைட்டாக திருப்பி விட்டுக்கலாம். கொஞ்சம் கூட மசாலா பிரியவே இல்லை. ஸோ இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய சிக்கன் கபாப் ரொம்பவே சூப்பராக ரெடியாக இருக்குது. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக சேரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் டாட்டா, பை.